ஹே ஆல், என்னோட ப்ரீ பிளானிங்கில் ஃபஸ்ட்டு ஜிஞ்சர் கார்லிக் பேஸ்ட் ரெடி. இப்போ செகண்ட் வந்து இந்த சாம்பார் ப்ரீ மிக்ஸு. இதே அளவில் செஞ்சு வச்சுக்கோங்க, சூப்பராக இருக்கும், எம்மியாக இருக்கும். அதுக்கு 1 கப் துவரம்பருப்பு எடுத்து மீடியம் ஃப்ளேமில் நல்லா வறுத்துக்கணும், ஸ்மெல் வர்ற வரைக்கும். அது கூட 15 மிளகாய் வத்தலையும் போட்டு வறுத்து தனியாக எடுத்து வச்சுட்டு 1/4 கப்பு கடலைப்பருப்பையும் போட்டு வறுத்து அது வறுபடுறப்பவே அது கூட ஒரு 1/2 கப்பு கொத்தமல்லி விதையையும் போட்டுக்கலாங்க. ரெண்டையும் நல்லா ஸ்மெல் வர்ற மாதிரி வறுத்து எடுத்து வச்சுக்கிட்டு 2 ஸ்பூன் பெப்பர், 2 ஸ்பூன் ஜீரா இதையும் போட்டு லேசாக ஒரு 20 செகண்ட்ஸ் வறுத்தாலே போதும். இதெல்லாம் நல்லா ஆற வச்சு மிக்சியில் நம்ம ட்ரை பவுடராக பண்ண போகிறோம். அது கூட 2 ஸ்பூன் காஷ்மீரி சில்லி பவுடர், 1/2 ஸ்பூன் ஹல்தி பவுடர், பெருங்காயத்தூள் தேவையான அளவு போட்டு கொரகொரப்பாக இல்லாமல் அதுக்கு அடுத்த ஸ்டேஜ் ரொம்ப நைஸாகவும் இருக்கக்கூடாது, கொரகொரப்பாகவும் இருக்கக்கூடாது, அந்த மாதிரி ஆட்டி ஸ்டோர் பண்ணி வச்சு யூஸ் பண்ணலாம். டேக் கேர், பாய்.